ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிங்டோன். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு காலம் மாறுற ஒரே ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா ரிங்டோன் அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து ட்ரெண்டிங்காக இருக்கும்போது நிறைய பேரோட ஃபோனில் வந்து அது ரிங்டோனாக மாறுறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரிங்டோன்ஸை வந்து நீங்களே எப்படி உருவாக்குறது? அதாவது குறிப்பிட்ட ஒரு பாடலில் வந்து எல்லாத்துக்கும் எல்லா பாட்டும் வந்து பிடிக்காது, பட் குறிப்பிட்ட ஒரு சின்ன பாட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். அதை வந்து நீங்கள் ரிங்டோனாக எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு தேவையான ரிங்டோனை வந்து நீங்களே எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காம ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரிங்டோன் அப்படிங்கிறது வந்து அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்க ஒரு விஷயம். குறிப்பிட்ட ஒரு பாடல் வந்து ட்ரெண்டாக மாறும்போது அது வந்து நிறைய பேர்கிட்ட ரிங்டோனாக மாறுறதுக்கான சான்ஸும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த பாடலை வந்து நீங்கள் வந்து ரிங்டோனாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து யூடியூப்ல வந்து அந்த பாடலை டவுன்லோட் பண்ணலாம். இன்கேஸ் வந்து யூடியூப்லையும் அது இல்லைன்னா உங்களுக்கே அந்த பாடலை வந்து ரிங்டோனாக மேக் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா MP3 கட்டர் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் மூலமாக உங்களுக்கு தேவையான பாடல்களை வந்து ரிங்டோனாக மேக் பண்ணலாம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்மளுக்கு தேவையான பாடல் வந்து ரிங்டோனாக மாறுதா இல்லையான்னு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டோம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா MP3 கட்டர் அப்படின்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக சர்ச் பண்ணோன்னா ரிசல்ட்ஸில் வந்து நிறைய ஷோ ஆனாலும் நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறது வந்து இந்த செகண்டாக இருக்க அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் ஐக்கனை நல்லா பார்த்துருங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிம்பிளான ஒரு அப்ளிகேஷன் தான். அதாவது உங்களுக்கு தேவையான பாடல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணுறதுக்கு இது வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா MP3 கட்டர் அண்ட் ரிங்டோன் மேக்கர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஜஸ்ட் ஓப்பன் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோன்னா இன்டர்ஃபேஸ் வந்து ரொம்பவுமே சிம்பிளாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட்டாக வந்து கட்ட சாங் அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்து ரெக்கார்ட் அண்ட் எடிட்னு இருக்கு. மை ரிங்டோன், மை ரெக்கார்டிங், அப்புறம் இந்த அப்ளிகேஷனை பத்தி என்ன இருக்கு அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல ஷோ ஆகுது. நம்ம இப்போ ஒரு பாடலை வந்து கட் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து அந்த ஃபோல்டரை வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ என்னுடைய ஃபோன்ல இருக்க அத்தனை விதமான பாடல்களும் இந்த இடத்துல ஷோ ஆகுது. ஸோ ஜஸ்ட் வந்து எனக்கு வந்து நான் ஏதாச்சும் ஒரு பாடலை வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த பாடலை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்படி தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா வேவ்ஸ் வந்து ஷோ ஆகும். உங்களுக்கு வந்து இப்போ இந்த பாடல் வந்து பிளே ஆக ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இதுதான் அந்த பார். இதில் தான் உங்களுக்கு வந்து பாடலை கட் பண்ணணும்னா கட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி உங்களுக்கு மூவ் பண்ணுறதுக்கான சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ப்ளே ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ இதுல இருந்து உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணலாம். ப்ளே பண்ணி இப்படி க்ராப் பண்றதுக்கு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு பாடல்ல எந்த ஒரு இடத்துலையும் இந்த க்ராப் பண்ற ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இதுல இருக்க ஒரு பெஸ்ட்டான விஷயம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டார்டிங்கும் எண்டிங்கையும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட மியூசிக் மட்டும் ஒரு பாடல்ல இடையில வந்து இருக்கும். ஸோ அந்த துண்டை மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி கட் பண்றது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கட் பண்ண பாட்டை வந்து உங்களுக்கு சேவ் பண்ணணும்னா மேல ஒரு ஐக்கன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஜஸ்ட் டப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைப் வந்து ரிங்டோன் அப்படின்னு வந்து ஷோ ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் பல டைப்ஸ் இருக்கு. மியூசிக், எல்லாம், நோட்டிஃபிகேஷன், ரிங்டோன். ஸோ இதில் வந்து நீங்கள் எதுக்கு போட்டாலும் இப்போ ரிங்டோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனில் இருக்க ரிங்டோன் லிஸ்ட்டுக்கு வந்து இது போயிட்டு அட் ஆயிரும். மியூசிக் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களோட மியூசிக் போயிட்டு இது அட் ஆயிரும். எல்லாம் அப்படின்னு போட்டிங்கன்னா எல்லாம் வைக்கிறதுக்கான டோனாக போயிட்டு இது வந்து உங்களுக்கு வந்து சேவ் ஆகிரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஜஸ்ட் வந்து ரிங்டோன் அப்படின்னு நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நேம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேவ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதெல்லாம் டிலீட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேரை ஃபுல்லாக டிலீட் பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து சேவ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ சேவ் பண்ணோன்னு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா மேக் அ டிஃபால்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக் அ டிஃபால்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் க்ராப் பண்ண இந்த பார்ட் வந்து உங்களுடைய ஃபோன் ரிங்டோனாக மாறணுமா இல்லையாங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோவாக வந்து அது ரிங்டோனாக மாறிடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து க்ளோஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், ஷேர் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன். ஸோ இதன் மூலமாக நீங்கள் க்ராப் பண்ண அந்த ரிங்டோன் பாட்டை வந்து உங்களுடைய ஃப்ரெண்டுக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்படி சென்ட் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் வந்து க்ளோஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரிங்டோன் மேக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு நிமிடங்கள் மட்டும்தான் போகும். ஸோ இந்த முறையில் வந்து உங்களுக்கு ரிங்டோன் மேக் பண்ணிங்கன்னா ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச பாடலை வந்து ரிங்டோனாக மேக் பண்ணலாம். ஸோ அதுதான் இதில் இருக்க ஒரு பெஸ்ட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவு விஷயங்கள் தான் நீங்கள் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரிங்டோனை உருவாக்கணும்னா இந்த அளவு விஷயங்களை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரிங்டோனை வந்து உருவாக்கிடலாம். இந்த விஷயம் வந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த விஷயம் தெரியலன்னா இந்த வீடியோ வந்து கட்டாயம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.